ஹாய், நான் உங்கள் லிம்ரா சேனல்லேருந்து பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா மொபைல் எக்ஸசைஸ்லாம் பார்த்துருப்போம். சின்ன ஒரு ரெக்வஸ்ட், அதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் எதாக இருந்தாலும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். ரெண்டாவது, இது வந்து பியூராக நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருந்து தாங்க நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால் உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்னென்னா செல்ஃபி ஸ்டிக்குங்க. ஜஸ்ட் இந்த செல்ஃபி ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ அதுக்கும் நான் ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறேங்க. இந்த செல்ஃபி ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம செல்ஃபி எடுக்கிறதுக்கு பயன்படுத்துறது. இதில் என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் நம்மளுடைய பேக்ரவுண்டை வந்து நம்ம கிளியராக கவர் பண்ணலாங்க. ஸோ இதுதான் இதோட பெரிய அட்வான்டேஜ். ஜஸ்ட் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் வைஸும் ரொம்ப ரொம்ப சீப் காஸ்ட் தாங்க நம்ம கொடுத்துட்டு வரோம். ஓகேங்களா? பாருங்கள், ஹோல்சேல்லையும் கொடுக்குறோம், ரீட்டைல்லையும் கொடுக்குறோம். உங்களுக்கு லென்த் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/2 மீட்டருக்கு மேலே வருங்க. ஸோ நல்லாவும் இருக்கும், ஒரு நல்ல கிளாஸியான ஒரு லுக்கு கிடைக்குங்க இந்த செல்ஃபி ஸ்டிக்கில். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொபைலை எப்படி வேணாலும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு இந்த மாதிரி இருக்குங்க செல்ஃபி ஸ்டிக்கு, ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆக்ஸ் கேபிள் வந்து பார்த்திங்கன்னா மொபைலோட அந்த சார்ஜர் பின் வந்து பார்த்திங்களா, அந்த ஹெட்ஃபோன் பின் அந்த இடத்துல நம்ம இது கொடுக்கலாங்க. ரெண்டாவது, இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன் ஆஃப் பட்டன் இருக்குங்க. அந்த பிக்சரை கேப்சர் பண்ணுறதுக்காக ஒரு பட்டன் லிங்க் இருக்குங்க. அந்த லிங்க்கை நம்ம ப்ரெஸ் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிக்சர் கேப்சர் ஆகும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஷாப்புக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டான ஒரு ப்ராடக்ட்டு. ஓகேங்களா? அதேமாதிரி ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சேல்ஸும் நம்மளுக்கு நல்ல சேல்ஸும் கிடைக்குங்க இதில். அது ப்ளஸ்ஸு இதுக்கான ப்ராஃபிட்டும் நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதேமாதிரி உங்களுக்கு ஹோல்சேலில் தேவைப்பட்டாலும் சரி, ரீட்டைலில் தேவைப்பட்டாலும் சரி, எங்களோட டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் உங்களுக்கு அதுக்கான ப்ராப்பரான விளக்கமும் தென் அதே மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு கொரியர் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளுங்க. நாங்கள் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நாங்கள் கொரியரும் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிற இது வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்பி கேபிளுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சார்ஜர் கேபிள் ஆக்சுவலாக. ஓகேங்களா? சார்ஜர் கேபிள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சார்ஜும் இதில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் சார்ஜ் ஏறுங்க எல்லா கேபிள்லேயும். ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த கேபிள்ஸையும் நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி சார்ஜர் கேபிளில் நிறைய டிஃப்ரெண்ட்டான கேபிள்ஸ் இருக்குது, அதோட ஃபாஸ்ட் ரேஞ்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஒரு கேபிளும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்பீடு கொண்டதுங்க. ஸோ அந்த கேபிளையும் நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா விதமான ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கும் இந்த கேபிளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள். ஓகேங்களா? கேபிளும் உங்களுக்கு நல்லாவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். ரெண்டாவது, சார்ஜ் ஏறுறது நல்லா ஃபாஸ்ட்டாகவும் ஏறும். டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது இருக்கட்டும், அதே மாதிரி சார்ஜ் ஏறுறது இருக்கட்டும், எல்லாமே நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட இது வந்து 1 மீட்டர் கிட்ட வருங்க கேபிள். ஓகேங்களா? அடுத்து இந்த கேபிளையும் பாருங்கள். ஸோ நான் வந்து உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ப்ராடக்டாகவே நான் காமிச்சிட்டு வரேங்க. எதுக்காகனா அப்போ தான் உங்களுக்கு அந்த ப்ராடக்டோட டெமோ ஈஸியாகவும் கிடைக்கும், அந்த ப்ராடக்டை பற்றி ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைக்கும், என்ன ப்ராடக்ட் அது எப்படி இருக்குது அந்த மாதிரி ஐடியா கிடைக்கின்றதால ரொம்ப இது பண்ணி நாங்கள் ஒரு ப்ராடக்ட்டுமே நாங்கள் போட்டுட்டு வரோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இன்னொரு டைப் கேபிளுங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் கேபிள் தாங்க. ஃப்ளாட் கேபிள்லாம் ஒன்றும் இல்லைங்க, இந்த இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குங்க, அதனால தாங்க ஃப்ளாட் கேபிள்னு சொல்கிறோம். ரவுண்டாக வராது, ஜஸ்ட்டு ஃப்ளாட்டாக வருங்க, பட்டையாக. ஓகேங்களா? இதுவுமே அதே மாதிரி ஒரு மீட்டர் தாங்க வரும் இந்த கேபிளும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த கேபிள் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஹை ஸ்பீடு கேபிள் தாங்க. ஸோ இதுவுமே ஆண்ட்ராய்டு கேபிள் தான். ஓகேங்களா? ஸோ எல்லா கேபிளும் அதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான டைப்ஸ் கேபிளும் இருக்குங்க. சி டைப் கேபிள் இருக்குது, அது போல் எல்லா விதமான கேபிளும் இருக்குது. ஐஃபோனுக்கான கேபிள் இருக்குது, ஐஃபோன் சார்ஜர் கேபிள் இருக்குது, தென் யூஎஸ்பி கேபிள் இருக்குது, எல்லா கேபிளும் இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஸ் கேபிளுங்க. ஸோ ஆக்ஸ் கேபிள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அட்டையிலே வந்துடுங்க. ஓகேங்களா? ஸோ 2 லீடுமே இதில் இருக்குங்க ஆக்ஸ் கேபிளில். ஸோ இந்த ஆக்ஸ் கேபிள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆடியோ பிளேயர்ஸ்க்கு, ஐபாட்க்கு, தென் ஹெட்ஃபோன்ஸுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி சில சார்ஜர்லேயே இந்த மாதிரி கேபிள் வருங்க. ஓகேங்களா? அது ஆக்ஸ் கேபிளுங்க. ரெண்டாவது சார்ஜஸ்.
அதே மாதிரி நம்மகிட்ட சார்ஜர்ஸும் அவைலபிலிட்டி இருக்குங்க. ஸோ எல்லா விதமான ஆண்ட்ராய்ட் சார்ஜர்ஸ் இருக்குது, அதே மாதிரி நார்மல் சார்ஜர்ஸ் இருக்குது, அது இல்லாமல் ஐஃபோன் சார்ஜர்ஸ் இருக்குது, எல்லா விதமான சார்ஜர்ஸும் இருக்குதுங்க. ஜஸ்ட் நான் இந்த சார்ஜர் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேங்க. அதே மாதிரி இந்த சார்ஜரோட ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 1.2 ஆம்ஸுங்க. இது யூஎஸ்பி அடாப்டர் கொண்ட சார்ஜருங்க. ஜஸ்ட் இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சார்ஜரில் ஒரு லைட் இண்டிகேஷனும் வருங்க, சார்ஜர் ஆன் ஆகுதா இல்லையான்னு. ரெண்டாவது இது யூஎஸ்பி பேஸ்டு சார்ஜருங்க. ஓகேங்களா? ஸோ இதில் நான் காமிச்ச மாதிரி அந்த யூஎஸ்பி ஒயரையும் நம்ம இதில் இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு மாடல் சார்ஜுங்க. ரெண்டாவது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலான சார்ஜருங்க. இது நார்மலான நம்மளோட கீபேட் ஃபோன்ஸு, ஜஸ்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்கு நம்ம போட்டுக்கலாம். என்னென்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருங்க அதை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக்கான ஒரு சார்ஜர் தாங்க. இது நம்மளுடைய ஜியோ ஃபோனு, அந்த ஜியோ ஃபோனு, மற்றபடி பேசிக்கான ஃபோன் எல்லா ஃபோனுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது இந்த சார்ஜர் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக தாங்க இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ப்ராஃபிட் எல்லாமே இதில் வந்து டபுள் தி ப்ராஃபிட் தாங்க. நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதில் எல்லாமே டபுள் தி ப்ராஃபிட் தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அது இல்லாமல் முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குது, நல்லா இல்லை, ஸோ இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். ஏன்னா நம்ம புதுசாக தான் இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. அது ஈவன் பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. அது இல்லாமல் நான் வந்து மொபைல் ரிங் காமிக்கிறேங்க. ஸோ மொபைல் ரிங் வந்து பார்த்திங்கன்னா இது போல் உங்களுக்கு ஒரு அட்டையில் தாங்க வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் இதுங்க மாடலில் செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது இது நல்லாவும் இருக்கும், ரொம்ப கிளாஸியாகவும் இருக்குங்க. நம்ம என்ன கம்பெனி நம்ம வச்சுருக்கோமோ அந்த கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி நிறைய வெரைட்டிஸில் இருக்குங்க. விவோனா விவோ இருக்குது, ஓப்போ இருக்குது, எம்ஐ இருக்குது, சாம்சங் இருக்குது. ஸோ எல்லா பிராண்டுக்கான இதுவும் இருக்குங்க. நம்ம பேக்கில் நம்ம மொபைல் ஃபோனில் ஒட்டிக்கிட்டால் போதும். ஸோ உங்களுக்கு லுக்காகவும் இருக்கும். ரெண்டாவது நம்ம மொபைல் ஃபோன் கீழே விழாதுங்க. ஸோ அதுக்கு இது நல்லா கேரண்டீடாக இருக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தென் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். வேறு எதுவும் இல்லைங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு. தேங்க்யூ.